ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கவிதா சமையலறை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான தூதுவளக்கீரை துவையல். இது ஒரு பாரம்பரியமான ரெசிபி. எங்கள் வீடுகள்லாம் யாருக்காவது நெஞ்சு சளி இருமல் எல்லாம் இருந்தால் இந்த தூதுவளக்கீரையில் ரசம் அல்லது இந்த துவையல் செஞ்சு தருவாங்க. நல்ல சூடான சாதத்தில் இந்த தூதுவளக்கீரை துவையலை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த சளி இருமலும் உடனடியாக சரியாகுங்க. உடம்பு சரியில்லாதப்ப பசியே இல்லைன்னு சொல்கிறவங்க கூட இந்த துவையல் செஞ்சு கொடுத்தா 4 வாய் சாதம் அதிகமாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். தூதுவளக்கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி தரும். இந்த தூதுவளக்கீரை அப்பப்போ நம்ம உணவில் எடுத்துக்கிறது நல்லது. ரசம், சூப்பு வைக்கலாம், இந்த மாதிரி துவையல் செய்யலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தூதுவளக்கீரை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு சொல்கிறேன். தூதுவளக்கீரை இப்படி தான் இருக்கும். இதில் நிறைய முள் இருக்கும். இலையிலையும் முள் இருக்கும், தண்டுலேயும் முள் இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக பறித்து தான் நம்ம சமைக்கணும். கொஞ்சம் பெரிய முள்ளுகளெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கட் பண்ணி எல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ துவையலுக்கு அந்த ஸ்பைசஸ் எல்லாம் வறுத்தரலாங்க. ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிக்கணமான கடாய் வச்சாச்சு. இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். வெள்ளை உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். பட் இப்படி இந்த தோலோட உளுந்தம்பருப்பு சேர்க்கும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லதும் கூட. உளுந்தம்பருப்பு பொரிஞ்சிட்டு இருக்கும் போதே இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருவோம். இதெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு வாசனை வரட்டும். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து விட்டுட்டு இப்போ இதில் ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துருவோங்க. அடுத்ததாக 3 to 4 வரமிளகாய். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துருக்குறேன். இதையும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து விட்டுருவோம். அடுத்ததாக ஒரு சின்ன பீஸ் புளி இந்த அளவுக்கு மட்டும் போதும், பட் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துண்டுகள். துருவின தேங்காய்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து விட்டுருவோம். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கொஞ்சம் வறுத்து விட்டுட்டு இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயப்பொடி சேர்த்துருக்குறேன். இந்த பெருங்காயப்பொடி மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. வாசனை டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த பருப்பெல்லாம் நல்லா வறுப்பட்டுருச்சு, செவந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ரெடியாக கழுவி எடுத்து வச்சுருக்கிற அந்த தூதுவளக்கீரை ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுறலாங்க. கீரை எப்போவுமே நமக்கு சேர்க்கும் போது அதிகமாக தெரியும், நிறையா இருக்கிற மாதிரி தெரியும். பட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே வதங்கி சுருங்கி குவான்டிட்டி ரொம்ப கம்மியாயிரும். பாருங்கள், நல்லா இப்படி வதக்கி விட்டுறணும். பாருங்கள், நல்ல ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே வதக்கியாச்சுங்க. அந்த கீரையெல்லாம் நல்லாவே வதங்கிருச்சு. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே விட்டுறலாங்க. கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அந்த கடாயோட சூட்டுக்கு இன்னும் கூட கொஞ்சம் சுருங்கி வதங்கிடும். வதக்கின பொருளெல்லாம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக எடுத்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துருவோம். பாருங்கள், கம்ப்ளீட்டாக மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. நான் இங்கே கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். அதாவது ரொம்ப ஃபைன் பேஸ்ட் ஆக்க வேண்டாம். கொஞ்சம் இப்படி நரன்னு அரைச்சிக்கோங்க. ஏன்னா துவையல் இப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான மருத்துவ குணங்கள் நிறைந்த தூதுவளை துவையல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது நல்ல சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க மேலே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். பட் இது அப்படியே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கஞ்சியோட தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ உடம்புக்கு முடியல, கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, சாப்பிட எதுவுமே பிடிக்கல அப்படிங்கும்போது இந்த மாதிரி துவையல் ட்ரை பண்ணி பாருங்களேன். பசியே இல்லைன்னு சொல்கிறவங்க கூட 4 வாய் சாதம் அதிகமாக சாப்பிடுவாங்க. இதெல்லாம் ஒரு பாரம்பரியமான ரெசிபி. சளி இருமலுக்கு ஒரு பெஸ்ட்டான ஹோம் ரெமெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். தேங்க்யூ.